ஹாய் வீவர்ஸ், இது பானு ஆர்கானிக் கார்டன் தமிழ் சேனல். நான் உங்கள் பானு. 4 விதமான பூக்கள்ங்க. நித்தியமல்லி பாருங்கள் எப்படி பூத்து குலுங்குது அப்படின்னு. நிறைய பூக்கள் நித்தியமல்லி செடியில். நான் உங்ககிட்ட போன வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, தினம் ஒரு கைப்பூ பறிக்கிறேன் அப்படின்னு. எவ்வளவு பூக்கள் பாருங்கள். இன்றைக்கி நித்தியமல்லி, ஜாதி மல்லி, சங்குப்பூ, மல்லிகைப்பூன்னு 4 விதமான பூக்கள் அறுவடை. சிவப்பு காராமணி எக்கச்சக்க அறுவடை. 2 அத்திப்பழமும் பறிச்சிருக்கேன். அதோட மிளகாய், குண்டு பச்சை மிளகாய், நீட்டு பச்சை மிளகாயிலும் இன்றைக்கி காய்கள் எல்லாமே அறுவடை பார்க்கலாம். அறுவடையில் உங்களுக்கு நான் எப்படி பராமரிக்கிறேன், எளிமையாக உரங்கள் கொடுக்குறேன், என்ன மாதிரி மெத்தடில் செடிகள் வைக்கிறேன் அப்படிங்கிறத டிப்ஸ் மாதிரி இடையில சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம பானு ஆர்கானிக் கார்டன் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நித்தியமல்லி செடி பாருங்கள். நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, கைகளால் கிள்ளி கவாத்து பண்ணி வளங்க அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் கிள்ளி கவாத்து பண்ணும்போது சைட் பிரான்ச்சஸ் எக்கச்சக்கமாக வரும், நிறைய மொட்டுக்கள் வரும், நிறைய பூக்களும் பூக்கும். நீங்கள் ஒரு செடியை கைகளால் கிள்ளி ப்ரோன் பண்ணி ஒரு குடை மாதிரி விரிச்சிட்டிங்க அப்படின்னா பக்கவாட்டு கிளைகள் அதில் நிறைய வரும், மொட்டுக்களும் நிறைய வைக்கும். அதான் அதில் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதான் சிவப்பு காராமணி பாருங்கள், எக்கச்சக்க அறுவடைங்க. முதல் அறுவடை மனதுக்கு நிறைவான அறுவடை. கிட்டத்தட்ட 1/2 கிலோ அளவுக்கு காராமணி முதல் அறுவடையில் நான் பறிச்சிருக்கேன். எவ்வளவு நீளமாக இருக்குது பாருங்கள். காய் கிட்டத்தட்ட 1.5 முழங்க. பூவெல்லாம் அளப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி 1.5 முழம் அளவுக்கு நீட்டு இருக்குது. என்கிட்ட பந்தல் வசதி கூட இல்லை. நல்லா கவனித்து பாருங்களேன். அல்மண்டா கொடி இருக்குது, வெண்டை செடி இருக்குது, மருதாணி செடி இருக்குது. அந்த செடியை பிடிச்சிக்கிட்டே இந்த காராமணி கொடி படர்ந்து இன்றைக்கி எவ்வளவு காய்கள் பாருங்கள். எக்கச்சக்கமாக காய்ச்சிருக்கு. இதோட விதைகள் நான் யார்கிட்ட வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, மாடித்தோட்டம் சச்சோ அவங்கக்கிட்ட வாங்கினேன். அங்கே வாங்கிக்கோங்க. முளைப்பு திறன் நல்லாயிருக்கு. இந்த மருதாணி கொடி இருக்கிற அதுலேயும் படர்ந்துருக்கு பாருங்கள். ஒரு வெண்டை செடி இருக்குது, அதையும் பிடிச்சிக்கிட்டு படர்ந்து போயிருக்கு. எவ்வளவு நீட்டாக இருக்குது பாருங்களேன். காய் நல்ல டார்க் ப்ரௌனாகவும் இருக்குது, காய்கள் நல்ல கலராகவும் இருக்குங்க. எனக்கு இந்த சிவப்பு காராமணி போட்டு விதைச்சி அறுவடை எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. விதைகள் எனக்கு அவங்கக்கிட்ட கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் போட்டு வாங்கிக்கிட்டேன். அப்புறம் அவங்கக்கிட்ட கோவக்காய் கட்டிங் வாங்கியிருக்கேன், ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்ஸ் வாங்கியிருக்கேன். எல்லாமே நல்லா வந்துட்டுருக்குங்க. ட்ராகன் ஃப்ரூட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக வருது. போன வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். பொதுவான மண்கலவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா விதமான காய்கறி செடி, பூச்செடி, பழச்செடின்னு நீங்கள் எது வச்சாலும் 40% கொக்கோபிட், 40% வேர்மி கம்போஸ்ட், மீதி ஒரு பங்குக்கு நீங்கள் தொழு உரம் எடுத்துக்கலாம். நீங்கள் பண்ணுற கிச்சன் கம்போஸ்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் மண்புழு உரம், என்ன மரத்துக்கு அடியில் இருக்கிற இலை மக்கோடு சேர்ந்து இருக்கிற அந்த மண், தோட்டத்து மண், நர்சரியில் கிடைக்கிற உரம் கலந்த மண்ணுன்னு நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கலாம். இந்த கலவையில் நீங்கள் செடி வச்ச பிறகு மாதம் காய்கறி கழிவை நீங்கள் கம்போஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த உரம் கொடுக்கலாம். அது இல்லை அப்படின்னா மண்புழு உரம் கொடுக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா ஆட்டு மாட்டு சாணம் எரு கொடுக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று தான் ஆப்ஷன் நான் சொல்கிறேன். எல்லாமே கிடைக்குதுன்னா எல்லாமே கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் மாதம் ஒரு உரமாக கொடுத்துட்டு நம்ம அதோட வளர்ச்சியை பார்க்கும்போது நமக்கு கார்டனிங்கில் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நான் அப்படி தான் ஒரு மாதம் மண்புழு உரம் கொடுப்பேன், அதுக்கு அடுத்த மாதம் காய்கறி கழிவு கம்போஸ்ட் கொடுப்பேன். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் இந்த ஆட்டு மாட்டு சாணம் எரு கொடுக்குறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எரு எனக்கு இங்கே ஒரு பால் வாங்கிட்டு இருந்தால் அவர் கொடுத்துட்டு இருந்தாருங்க. இப்போ அவர் கொடுக்கறதில்ல. எரு இங்கே எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அதனால் ஆன்லைனில் எரு கிடைக்கிது, அமேசானில் நீங்கள் போட்டு வாங்கிக்கோங்க. நான் கூட ஆர்டர் போட்டிருக்கேன் 10 கிலோ. அந்த மாதிரி ஆட்டு மாட்டு சாணம் எரு பார்த்திங்கன்னா ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர். அந்த மாதிரி கொடுக்கும்போது மழை பெஞ்சுது அப்படின்னா அந்த ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, மெதுவாக தன்னோட சத்துக்களை வேர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர் கொடுத்தா போதும். எதெல்லாம் ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர் அப்படின்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆட்டு மாட்டு சாணம் எரு, அப்புறம் போன்மேல் பவுடர், அப்புறம் நம்ம கொடுக்குறோம் பார்த்திங்களா அந்த புண்ணாக்கு கரைசலாக கொடுத்தா கொஞ்சம் டக்குன்னு வேர்கள் கிரகிச்சிக்கும். இதே நீங்கள் பவுடர் ஃபார்மில் கொடுத்தீங்கன்னா எல்லாமே ஸ்லோவாக தான் வேர்கள் எடுத்துக்கும். அந்த மாதிரி ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர் எது அப்படின்னு பார்த்து நீங்கள் கொடுங்க.
இன்ஸ்டண்ட்டாக செடிகளுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கணும் அப்படின்னா மண்புழு உரம் மட்டும்தாங்க இன்ஸ்டண்ட்டாக தன்னோட சத்துக்களை உடனே செடிகளுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு மண் கலவையில் நீங்கள் வச்ச பிறகு முறையாக பராமரிங்க. ஒன்று விட்டு ஒரு நாள் மாடி தோட்டத்துக்கு நான் வாட்டரிங் பண்ணுறேன். இப்போ மழை பெய்யறதுனால சம்மரில் பார்த்திங்கன்னா டெய்லி பண்ணுவேன். இந்த மாதிரி வின்டரில் வந்து நான் வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் தாங்க வாட்டரிங் பண்ணுறேன். ஏன்னு கேட்டால் நம்ம கொக்கோ பீட்டில் கலந்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது நீரை வந்து தேக்கி பிடிச்சிக்கும். அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மார்னிங் டைம் வாட்டரிங் பண்ணுங்கள். அப்போ தான் சூரிய ஒளி வந்து இலைகளில் படும்போது இலையில் வந்து அந்த உணவு தயாரிக்கிற வேலையை அந்த பச்சையம் இலைகளில் இருக்கிற அந்த பச்சையம் வந்து துவங்கும். அப்போ செடி வந்து நோய் தாக்குதலுக்கு ஆளாகாமல் நம்ம தோட்டம் பார்த்திங்கன்னா எப்போவுமே பசுமையாக இருக்கும். இன்றைக்கி எக்கச்சக்கமாக சிவப்பு காராமணி அறுவடை பார்த்திங்க. அத்திப்பழம் அந்த வாய் நல்லா வெடித்து சிகப்பு கலரில் இருக்குங்க. இந்த தான் சரியான தருணம். 2 பழம் பறிச்சுக்கிட்டேன். 2 பழம் பழுத்திருந்தது. அந்த செரி டொமேட்டோலேருந்து ஒரு 4 தக்காளி, குட்டி குட்டியாக செரி டொமேட்டோலேருந்து ஒரு 4 தக்காளி. இன்னும் கூட பழம் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் 3 இருக்குது, அந்த கொத்தில் 2 இருக்குது. அதெல்லாம் இன்னும் பழுக்கலைங்க, அப்புறம் பறிச்சுக்கலாம். ஜாதி பூச்செடியும் பாருங்கள். இதுவும் இந்த செடிக்கும் பார்த்திங்கன்னா நான் ஒரு டிப்ஸு சொல்கிறது என்ன உங்களுக்குன்னு கேட்டால், நல்ல வெயிலில் இந்த செடி வந்து தாக்கு பிடிச்சி வளரலைங்க. கொஞ்சம் நல்ல வெயில் காலத்தில் மட்டும் இது நிழல் பாங்கான இடத்துல இருக்கணும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். ஜூன் மாதம், ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த பக்கம் மாற்றி வச்சுக்கலாம். அப்போ மழை வெயில்னு மாற்றி மாற்றி இருக்கிறதுனால அப்போ ஒன்றும் ஆகலைங்க. இந்த தை மாதத்துலேருந்து இந்த ஜூன் மாதம் வரை உள்ள வெயில் இந்த செடிக்கு ஆகவே இல்லைங்க. நான் இதை நிழல் பாங்கான இடத்துக்கு மாற்றின பிறகு இதில் நிறைய தளிர்கள். அதே மாதிரி நான் வந்து பூவை பறிச்சுட்டு அந்த கிளைகளை கையால் கிள்ளி கிள்ளி ப்ரூன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய பக்கவாட்டு கிளைகள் வந்து அந்த செடி புஷ்டியாக ஒரு குடை மாதிரி விரிச்சிட்டோம் அப்படின்னா நிறைய மொட்டுக்கள் வைக்குதுங்க. மாடி தோட்டத்திலே நம்ம ஒரு கை அளவுக்கு பூக்கள் தினம் பறிக்க முடியும். இதை நான் போன வீடியோவில் கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி நான் பறிச்சே காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கை நிறைய பூக்கள். கிட்டத்தட்ட இது நம்ம வந்து அடர்த்தியாக தொடுத்தோம் அப்படின்னா கூட அரை முழம் பூ கிடைக்கும். இந்த அளவுக்கு வெறும் காய்கறி கழிவு உரத்தை மட்டுமே வச்சு ஒரு சிம்பிளான ஹோம் கார்டனிங் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் உங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டேவும் இருக்கேன். அதனால் காய்கறி கழிவை வெளியில் கொட்டாமல் கம்போஸ்டிங் பண்ணுங்கள். கம்போஸ்டிங் சார்ந்து நிறைய வீடியோக்கள் போட்டாச்சுங்க, நிறைய போட்டிருக்கேன். முதல்ல நீங்கள் காய்கறி கழிவு கம்போஸ்டிங் பண்ணும்போது மட்டும் அது ரெடி ஆகிறதுக்கு ஒரு 45 நாள் ஆகும். அதுக்கப்புறம் அதை வச்சு அதையே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம திருப்பி அந்த மண்ணையே பயன்படுத்தி கம்போஸ்டிங் பண்ணும்போது கம்போஸ்டிங் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப சுலபமாக வேகமாக நடக்கும். இப்போ சீசனே இல்லை மல்லிகைப்பூ, அதுலேயும் பூக்கள் இருக்குது பாருங்கள். திருப்பி வந்து தளிர் நிறைய வந்திருக்கு. மல்லிகை செடியில் நிறைய பூக்கள், மல்லிகை மொட்டு வச்சுருக்குங்க மல்லிகை செடி. இனி வர வீடியோக்களில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி சங்குப்பூ செடியும் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். தானாகவே படர்ந்து தானாகவே பூத்துக்கிட்டு இருக்கு, தானாகவே முளைக்குதுங்க எல்லா தொட்டிலையும் இந்த சங்குப்பூ. இது வளர்க்குறதும் ரொம்ப சுலபம். இதுக்கும் எந்தவித பராமரிப்பும் தேவையில்லை. நித்திய மல்லி செடி பாருங்கள் பூத்து குலுங்குது. என்ன உரம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறீங்க? காய்கறி கழிவு உரம் தாங்க 2 கைப்பிடி போட்டு விட்டேன். தண்ணி ஊற்றி விடுறேன். அதுவும் ஒன்று விட்டு ஒரு நாள் தான் நான் தண்ணி கொடுப்பேன். இடையில மழை பெஞ்சதுக்கப்புறம் இந்த செடி சூப்பராகவே பிக்கப் ஆகிடுச்சிங்க. தினம் பூக்கள் இருக்குங்க இந்த செடியில். தினம் ஒரு கை பூக்கள் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் 12க்கு 12, 15 ஒரு கை பூ பறிச்சிருக்கேன் பாருங்கள். நான் எல்லாத்தையுமே காமிச்சா உங்களுக்கு லேட் ஆகும். 2 பூ மட்டும் பறிக்கிறத காமிச்சிட்டு அப்புறம் ஃபுல்லாக பறிச்சுட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தினம் அறுவடை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏதாவது ஒரு சில அறுவடை மட்டும்தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். சும்மா நான் உங்களுக்கு வந்து போர் அடிக்க விரும்பலைங்க. ஏதாவது ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும், உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் செலக்டடாக இப்போ நான் வீடியோ கொடுக்குறேன். தினம் நான் அறுவடை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். வாரமும் பல்காக ஏதாவது அறுவடை எனக்கு கிடச்சிக்கிட்டு தாங்க இருக்குது. மிளகாய் பாருங்கள், பச்சை மிளகாயிலேயே குண்டும் இருக்குது நீட்டும் இருக்குது. மிளகாயும் இன்றைக்கி ஒரு கை நிறைய மிளகாய் பறிச்சிருக்கேன் பாருங்கள். அதனால் காய்கறி கழிவை தயவு செய்து வெளியே கொட்டாமல் க்ரோ பேக்லேயே எப்படி கம்போஸ்டிங் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். அதை பார்த்து கம்போஸ்டிங் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹாப்பியாக சிம்பிளாக ஹோம் கார்டனிங் எல்லாருமே பண்ணுங்கள். நஞ்சில்லாத காய்கறி நம்ம தோட்டத்திலே வளர்த்து நம்மளால் சாப்பிட முடியும். கீரைகள்லாம் அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா மருந்து வாசனை இல்லாத கீரைகள். அதுக்காகவே ஆசைப்பட்டு நான் மாடி தோட்டம் ஆரம்பித்தேன். சங்குப்பூ பாருங்கள்
அதுவும் ஒரு கை நிறைய பறிச்சிருக்கேன். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம பானு ஆர்கானிக் கார்டன் தமிழ் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.